ஓம் ஸ்ரீ குருவே நமக. சாயியின் திருவாய்மொழிகள் 44வது அத்தியாயம் இறுதியில். யார் என்னை பெரிதும் நேசிக்கிறாரோ அவருடைய பார்வையில் நான் இடைவிடாது இருக்கிறேன். நான் இல்லாது அவருக்கு சிருஷ்டி அனைத்தும் சூனியமாக தெரியும். அவருடைய வாயிலிருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அவ்வளவு பக்தி. அவர் என்னையே அகண்டமாக தியானம் செய்வார். நாக்கு என்னுடைய நாமத்தையே ஜபம் செய்யும். எங்கே போனாலும் எங்கிருந்து வந்தாலும் என்னுடைய சரித்திரத்தையே பாடிக்கொண்டிருப்பார். இவ்வாறு என்னுடன் ஒன்றிய பிறகு செயல் புரிவது செயல் புரியாதிருப்பது இரண்டையுமே மறந்து விடுவார். எங்கே என்னுடைய சேவையில் இந்த அளவிற்கு பயபக்தி இருக்கிறதோ அங்கேதான் நான் நிரந்தரமாக காத்திருக்கிறேன். என்னிடம் அனன்யமாக சரணடைந்து என்னையே அகண்டமாக எவர் நினைத்து கொண்டிருக்கிறாரோ அவருடைய கடனை என்னுடைய தலையில் ஏற்றிக்கொள்கிறேன். அவரை கைதூக்கி விடுவதன் மூலம் அக்கடனை திருப்பி செலுத்துகிறேன். எவர் எனக்கு முதலில் சமர்ப்பணம் செய்யாமல் உணவுண்பதில்லையோ பானங்கள் அருந்துவதில்லையோ, எவர் என்னை நிதித்தியாசனம் அதாவது திரும்ப திரும்ப நினைக்கிறாரோ அவருடைய ஆதீனத்தில் அதாவது அவருடைய வசத்தில் நான் வாழ்கிறேன். எவர் எனக்கு பின்னரே பசியாறி தாகம் தீர்த்து கொள்கிறாரோ அவர் எனக்கு சமமானவர் என்று எவரையும் அறிய மாட்டாரோ அவரையே நான் எப்பொழுதும் தியானத்தில் வைக்கிறேன். சாயி தியானத்தில் வைக்கிறேன் என்கிறார். நான் அவருடைய ஆதீனத்தில் வாழ்கிறேன். தந்தை, தாயார், உறவினர்கள், நண்பர்கள், மனைவி, மக்கள் இவர்களிடமிருந்து எவர் பிரிந்து விட்டாரோ அவ்வகையானவர் என்னுடைய பாதங்களின் மீது காதல் கொள்கிறார். மழைக்காலத்தில் பல்வேறு நதிகள் பெருக்கெடுத்து கரை புரண்டு ஓடி சமுத்திரத்தை சந்திக்கின்றன. நதிகள் என்னும் அடையாளத்தை துறந்துவிட்டு மகா சமுத்திரமாகவே ஆகிவிடுகின்றன. நதிகளின் உருவங்கள் மறைந்து போகின்றன, பெயர்களும் மறைந்து போகின்றன. நீர்ப்பெருக்கு மாத்திரமே சமுத்திரத்துடன் கலந்து விடுகிறது. நதிக்கும் சமுத்திரத்துக்கும் திருமணம் நிகழ்கிறது. இரண்டென்னும் நிலை ஒருமையில் காணாமல் போகிறது. இவ்வாறான சமரச நிலையை கண்டவுடன் சித்தம் உருவத்தையும் பெயரையும் மறந்து விடுகிறது. தன் நிஜமான இயல்பால் சுய இயக்கத்தாலேயே என்னை பார்க்கிறது. என்னை தவிர அதற்கு வேறு இடம் இல்லாமல் போகிறது. நான் சபர்சவேதி இல்லை என்று சாதாரண கல்தான் என்றும் மக்களுக்கு நிரூபிப்பதற்காக புத்தக பண்டிதர்கள் ஆரவாரம் செய்து கொண்டு இரும்பு கடப்பாறையை தூக்கி கொண்டு வந்தனர். சாயி உபமானமாக குறிப்பிடுகிறார். அதாவது நான் ஞானி இல்லை என்று நிரூபிப்பதற்காக நிறைய பேர் வந்தார்கள். ஆனால் அவர்கள் என்னை கண்டு என்னுடைய உண்மையான சொரூபத்தை கண்டு என்னுடைய பாதத்தில் வணங்கி நின்றார்கள் என்பதை இவ்வாறு குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிட்ட விதமாக கடப்பாறைகள் என்னை தாக்கிய போது பண்டிதர்களுடைய விருப்பத்திற்கு எதிர்மாறாக அவை பொன்னாக மாறின. நான் வெறும் கல் இல்லை என்பது நிரூபணமாகியது. அந்த அனுபவத்தால் அவர்கள் திகைப்பில் மூழ்கினர். சாயி குறிப்பிடுகிறார், நான் சபர்சன வேதி இல்லை என்று சாதாரண கல்தான் என்றும் இவர் ஒரு மனிதர்தான் ஞானி இல்லை என்று நிரூபிப்பதற்கு வந்தார்கள். ஆனால் அந்த கடப்பாறைகள் என்னை தாக்கிய போது பண்டிதர்களுடைய விருப்பத்திற்கு எதிர்மாறாக அவை பொன்னாக மாறின. இவர் ஞானி அல்லவா? ஆகவே அவர்களே மாறிவிட்டார்கள் சாயியின் பக்தர்களாக என்பதை இவ்வாறு உபமான மொழியில் குறிப்பிடுகிறார்.
அணுப்பிரமாணமும் நான் எனது என்ற உணர்வின்றி உமது இதயத்தில் உறைகின்ற என்னிடம் சரணடைந்துவிடும். உடனே உம்மிடமிருந்து அறியாமை விலகும். சொற்பொழிவுகளை மேலும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடும். தேக புத்தி, அதாவது உடல்தான் நான் எனும் உணர்வு, இது அவித்தையின் பிரசவம். தேக புத்தியிலிருந்துதான் எல்லா மனோவியாதிகளும் உடல் உபாதைகளும் தோன்றுகின்றன. தேக புத்திதான் மனிதனை செய்ய உகந்தது எது, செய்யத்தகாதது எது என்னும் சட்டதிட்டங்களின் மீது மோத செய்கிறது. இம்மோதல் ஆத்ம சித்திக்கு தடையாகும். நான் இப்பொழுது எங்கிருக்கிறேன், உம்மை எப்படி சந்திக்க வருவேன் என்றெல்லாம் நீர் கேட்கலாம். ஆனாலும் நான் உமது இதயத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே பிரயாசை ஏதுமின்றியே உம்மை சந்திப்பேன். நீர் கேட்கலாம், யார் இந்த இதயத்தில் வசிப்பவர், அவர் எப்படி இருப்பார், அவருடைய அடையாளங்கள் யாவை, எந்த ஜாடையை குறிப்பை வைத்து நான் அவரை அடையாளம் காண முடியும் என்று. இப்பொழுது யாரிடம் சென்று சரணடைவது, உம்முடைய இதயத்தில் வசிப்பவர் யார் என்பன பற்றி தெளிவு நிரம்பிய வியாக்கியானத்தை, கவனத்தை கொடுத்து கேளும் என்று சாயி குறிப்பிடுகிறார். மேலும் இந்த சிருஷ்டி நானாவிதமான உருவங்களாலும் நானாவிதமான பெயர்களாலும் நிரம்பியிருக்கிறது. இவற்றை எவராலும் கணக்கெடுக்க முடியாது. இவை அத்தனையும் மாயையின் சொரூபங்கள். அதுபோலவே சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்ட எந்த மெய்ப்பொருளை உள்ளுணர்வால் உமது மனதில் உணர்கிறீரோ அப்பொருளின் உருவத்தையே உமது இதயவாசியாக அறிவீராக. பெயருக்கும் உருவத்திற்கும் அப்பால் உம்முள் ஒன்று இருக்கிறதே, அதுவே இறைவனின் அடையாளம். இதையறிந்து அவனிடம், இறைவனிடம், அதாவது உமது இதயவாசியாகிய சாயியிடம் சரணடையுங்கள். பாபா குறிப்பிடுவதே இது. மேலும் சாயி கூறுகிறார், நீரும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அப்பார்வையை விஸ்தாரப்படுத்தினால் உலகில் உள்ளதனைத்தும் உம் குருவாக தெரியும். நான் இல்லாத இடமாக எதுவும் தெரியாது. இவ்வாறான ஆன்மீக பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்திருக்கும் அனுபவம் உமக்கு கிட்டும். பின்னர் நீர் என்னில் கலந்து விடுவீர். அனன்யம் என்று ஒன்று இல்லை என்ற உணர்வை அனுபவிப்பீர். பிரபஞ்ச பேருணர்வின் மீது தியானம் செய்வீராக. உம்முடைய அந்தகரணம், அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சுத்தமடையும். கங்கை நீரை தொடாமலேயே கங்கா ஸ்நானம் செய்து விடுவீர். இயற்கையான கர்மாக்களின் மேல் ஏற்படும் அபிமானம் திடமான பந்தங்களை கொண்டு வரும். ஆகவே ஞானமுள்ளவர்கள் மனதளவில் இது பற்றி கவனத்துடன் இருந்து அபிமானத்தை ஒட்டிக்கொள்ள விடமாட்டார்கள். தம்முடைய சொரூபத்திலேயே மூழ்கி அணுப்பிரமாணமும் அதிலிருந்து விலகாமல் இருப்பவருக்கு சமாதி நிலைக்கு போவதாலும் அதிலிருந்து திரும்பி வருவதாலும் எந்த பிரயோசனமும் இல்லை. இது சாயியின் போதனை. மேலும் சாயி குறிப்பிடுகிறார், யாராவது யாரையாவது மனம் நோகும்படி பேசினால் அவர் என்னைத்தான் மர்மஸ்தானத்தில் தாக்குகிறார், என்னுடைய இதயத்தில்தான் வேல் பாய்ச்சுகிறார். யாராவது கெட்ட வார்த்தைகளால் திட்டும்போது அது உடனே என்னை துன்பத்தில் ஆழ்த்துகிறது. அதை ஒருவர் தைரியத்துடன் சகித்து கொண்டால் அச்செய்கை என்னை வெகு காலத்திற்கு திருப்தியுள்ளவனாக செய்கிறது. இவ்வாறு பாபா நமக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறார். இங்கு சாயியின் போதனை முடிவடைகிறது. இவ்வாறாக சாயி அனைத்து உயிர்களிலும் உள்ளும் புறமும் நிரம்பி இருக்கிறார். பிரேமையை தவிர அவர் வேறெதையும் நாடவில்லை. பக்தர்களின் அன்பிற்காக, சிரத்தைக்காக
சிரத்தையுடன் கூடிய அன்பிற்காக மாத்திரமே சாயியின் அவதாரம். சாயியின் முகத்திலிருந்து எந்நேரமும் வெளிவந்த பரம மங்களங்களை அளிக்கக்கூடியதும் தேவாமிர்தம் போன்றதுமான திருவாய்மொழி இதுவே. பக்தர்களின் மீது சாயி அத்தியந்த பிரேமை வைத்திருந்தார். இதை அறியாத பாக்கியவானும் உளனோ? அவருடன் சேர்ந்து அமர்ந்து உணவுண்ணும் லாபம் அடைந்தவர்கள் எவர்களுடனும் அவர் சிரித்தும் விளையாடியும் பழகினாரோ அவர் திரும்பி வரமாட்டாரா என்று ஏங்குபவர்கள், ஓ, அவர்களுடைய உணர்வுகள்தான் எப்படி இருக்கும்? அதை சான்றோர்களுக்கு உணவளிப்பதற்காக நான் மீந்ததைத்தான் தொகுத்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு மணியாக பொறுக்கி சேர்த்து வைத்ததை இப்பொழுது அவர்களுக்கு விநியோகம் செய்கிறேன், அதாவது கூறுகிறேன். சாயியின் திருவாய்மொழிகளை சேர்த்து வைத்திருப்பதை கூறுகிறேன் என்கின்றார் இதன் ஆசிரியர் ஹேமாட் பந்த். இவ்வாறு எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சச்சரித்திரம் எனும் காவியத்தில் மகா சமாதி எனும் 44வது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதர்க்கு அர்ப்பணம் ஆகட்டும், சுபமுண்டாகட்டும் என்று இதன் அத்தியாயத்தை முடிக்கிறார் இதன் ஆசிரியர். குருபாதமே கதி.